ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல் மைலி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா சிக்கன் ஷவர்மா எப்படி வீட்டில் செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பவுலில் 1.5 கப்பு மைதா எடுத்துருக்குறேங்க. இந்த ஒரு கப்பு 200 ml பிடிக்கும். நான் 1.5 கப்பு எடுத்துருக்குறேன். அதில் அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சப்பாத்திக்கு மாவு பிசைகிறது போல் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சி இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோங்க. நல்லா மூடி போட்டு காற்று புகாமல் வச்சுடுங்க. அப்படியே 2 மடங்காக உப்பி வந்துடும். அடுத்து சிக்கன் ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். ஒரே ஒரு ஸ்பூனு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துப்போம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் எதுவும் ஊறிக்கிட்டே இருக்கட்டும். மாவும் எதுவும் ஒன்றா ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் எண்ணெயை விட்டு இப்போ இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்க போகிறோம். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரொம்ப கருக இல்லாமல் இப்போ அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கிட்டோம். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்காட்டிலும் நம்ம அதுக்கு சாஸு தயார் பண்ணிவிடுவோம். 2 ஸ்பூன் மயோனைஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சிங் பவுலில் 2 ஸ்பூன் எடுத்துங்க. 1 ஸ்பூன் லெமன் சேர்த்துக்க போகிறேன். லெமன் ஜூஸ் 1 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் ரெட் சில்லி பேஸ்ட்டு இருந்தால் நீங்கள் சேர்த்துங்க. நான் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். அடுத்தது சிக்கன் வெந்துடுச்சு. அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு கைப்பிடி அளவு முட்டைக்கோசு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கேப்சிகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது சேர்த்த பிறகு அதுக்கு அது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மயோனைஸ் சேர்த்துங்க. நான் சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க நீங்கள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ மாவு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. எப்படி அப்படியே பன்னு மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பஃப்னு இருக்குது பார்த்தா. இப்போ இதை எடுத்து சப்பாத்தியாக போட்டுக்க போகிறோம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் போட்டுக்க போகிறோம். இப்போ இதே போல் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன் தோசைக்கல்லில். இன்னொன்று போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்து உள்ற ஸ்டஃபிங்க்கு வைக்கிற சாலட்லாம் எடுத்து அதில் வச்சுக்க போகிறோம். நான் பேக் சைடு அந்த ஸ்டஃபிங்கில் உள்ள சாலட்லாம் கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக பட்டர் பேப்பர் வச்சுருக்குறேங்க. வீட்டில் நம்ம செஞ்சாலும் கூட எடுத்து சாப்பிடக்குள்ளே கீழே விழுகாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இப்படி சுருட்டி வச்சுக்கிட்டு அந்த பட்டர் பேப்பரோடு சேர்த்து பேக் சைடு அப்படியே பின் பண்ணது போல் வச்சுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வாசனையாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இதே போல் நீங்கள் வெஜிடபிள்லையும் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மைலி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.